நாமெல்லாம் சின்ன வயசில் ஷக்லக்க பூம் பூம்னு ஒரு சீரியல் பார்த்துருப்போம். அதில் ஒரு பையனுக்கு வந்து மேஜிக் பென்சில் கிடைக்கும். அந்த மேஜிக் பென்சில் வச்சு அவன் பேப்பரில் எது வரைஞ்சாலும் அது ரியலாகவே அந்த பேப்பர் விட்டு வெளியே வரும். அது மாதிரி ஒரு ப்ராடக்ட் மார்க்கெட்டில் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். டெக்னாலஜி அதை சாத்தியமாக்கியிருக்கு. எந்தளவுக்கு சாத்தியமாக்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3D பிரிண்டர் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி வச்சு ஒரு கம்ப்ளீட் வீட்டையே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரிண்டர் என்ன பண்ணியிருக்கு, நார்மலாக நமக்கு பிரிண்டர் தெரியும், பேப்பரில் பிரிண்ட் பண்ணோம். பட் இந்த 3D பிரிண்டர் என்ன பண்ணுவோம், ஒரு கம்ப்ளீட் வீட்டையே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. சென்னை ஐஐடியில் இப்போ போனால் கூட அது மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு வீட்டை நம்மளால் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு 3D பிரிண்டர் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதோட ப்ராஸு, கான்ஸு, அதோட காஸ்ட்டு எல்லாத்தையும் பார்க்கலாம். வணக்கம், இது தமிழ் ட்ரானிக் சேனல். நான் உங்கள் இப்ராஹிம். இப்போ நம்ம கூட 3D பிரிண்டர் எக்ஸ்பர்ட் மிஸ்டர் ரவிவர்மன் இருக்கார். வணக்கம் ரவிவர்மன். வணக்கம் சார். மிஸ்டர் ரவிவர்மன், நார்மல் பிரிண்டருக்கும் ஒரு 3D பிரிண்டருக்கும் என்ன வித்தியாசம்? என்ன மாதிரி 3D பிரிண்டர் பற்றி தெரியாதவங்களுக்கு இது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? ஒரு நார்மல் பிரிண்டர் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். நம்ம வந்து ஒரு பேப்பரில் நம்ம என்ன கண்டென்ட் டெக்ஸ்ட்டு கொடுக்குறோமோ அதை நமக்கு பிரிண்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ ஒரு பேப்பரில் எப்படி அதால் பிரிண்ட் பண்ண முடியும்னா, அந்த பேப்பரோட எக்ஸ் ஆக்சிஸில் ஒரு ஒய் ஆக்சிஸில் மேலே சைடு வாக்கில் அதால் பிரிண்ட் பண்ணி கொடுக்கும். பட் 3D பிரிண்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மல் பிரிண்டர் மாதிரியே ஆக்ட் ஆகும். அது எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் இல்லாமல் நம்மளால் ஆப்ஜெக்டை இசட் டைமென்ஷனில், தேர்ட் டைமென்ஷனில் அதால் பிரிண்ட் பண்ண முடியும். நீங்கள் சொல்கிறத வச்சு எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, ஒரு இசட் டைமென்ஷனில் பிரிண்ட் ஆகிறதுனால இதை பிரிண்டர்னு சொல்லாமல் ஒரு ஆப்ஜெக்டை மேக் பண்ணுறதுனால ஆப்ஜெக்ட் மேக்கர்னு சொல்லலாமா? அது ஒரு மேக்கரும் நம்ம சொல்லலாம். அதாவது இண்டஸ்ட்ரியில் வந்து 3D பிரிண்டர் இந்த டேர்ம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம அதே டேர்ம் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது ஒரு ஆப்ஜெக்ட் வந்து நமக்கு மேக் பண்ணி கொடுக்கும். ரவிவர்மன் சார், இது ஒரு ப்ராடக்ட் மேக்கர்னு சொல்லிட்டீங்க. பட் இண்டஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதாவது ப்ராடக்ட் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டையை செஞ்சு அதிலேருந்து ப்ராடக்டை செய்வோம். அந்த மெத்தடுக்கும் இந்த 3D பிரிண்டர் மெத்தடுக்கும் என்ன வித்தியாசம் சார்? இப்போ இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் வந்து டை வச்சு மோல்டு எடுத்து அதுலேருந்து அவங்க வந்து ஒரு 1000 நம்பர்ஸ், ஒரு 2000 நம்பர்ஸ், அந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ் பண்ணுறதுக்கு அது ஒரு அட்வான்டேஜ் மெத்தடாக இருக்கும். சப்போஸ் ஒரு டெவலப்பர் இருக்காங்க, ஒரு R&D பண்ணுறாங்க, ஒரு 2 பண்ணணும் இல்லை 1 பண்ணணும், அந்த மாதிரி ஒரு ஃபியூ குவான்டிட்டி லெஸ் தென் 10 பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்க டை வந்து ப்ரிஃபர் பண்ண முடியாது. அது வந்து ரொம்ப காஸ்ட்லி. டை மேக்கிங் காஸ்ட் அதிகம். டையை வச்சு ப்ராடக்ட் பண்ணால் காஸ்ட் கம்மி, பட் டை மேக்கிங் வந்து காஸ்ட் அதிகம். 3D பிரிண்டரில் 1-2 பண்ணுறதுக்கு ரொம்ப சீப்பராக இருக்கும் நமக்கு. 3D பிரிண்டர் வச்சு ப்ராடக்ட் செய்யலான்ற வரைக்கும் எனக்கு புரிஞ்சு போச்சு. இப்போது இந்த ப்ராடக்டோட சைஸ் இருக்கா? ஒரு 3D பிரிண்டருக்கும் இந்த சைஸில் தான் ப்ராடக்ட் செய்யலான்றது ஏதாவது இருக்கா? 3D பிரிண்டரை பொறுத்த வரைக்கும் ப்ராடக்ட்டுக்கு சைஸ் லிமிட் கிடையாது. பிரிண்டரை பேஸ் பண்ணி அந்த ப்ராடக்ட்டோட சைஸ் நம்ம வந்து டிஃபைன் பண்ணிக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு இங்கே இருக்கிற பிரிண்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 சென்டிமீட்டர் ஹைட்டு, 20 சென்டிமீட்டர் வித்து பிரெத்தில் நம்மளால் பிரிண்ட் பண்ண முடியும். ஸோ இது இந்த பிரிண்டரோட லிமிட். பிரிண்டரோட சைஸ் நம்ம பெருசாக ஆக்க ப்ராடக்ட்டோட சைஸ் நம்ம அதுக்கேற்ற மாதிரி டிஃபைன் பண்ணிக்கலாம். நமக்கு கான்செப்ட் எல்லாம் சேம் தான். பிரிண்டர் சைஸை பொறுத்து நம்ம என்ன பண்ண முடியும், ப்ராடக்ட்டும் பெருசாக பண்ணிக்க முடியும். மார்க்கெட்டில் 3D பிரிண்டர் ஃபுல்லி அசம்பிள் தான் கிடைக்குதா, இல்லாட்டி ஸ்பேர்ஸ் வாங்கி அசம்பிள் பண்ணலாமா? எது பெஸ்ட்டு? அது நமக்கு 2 விதமான ஆப்ஷன்ஸில் கிடைக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி அசம்பிள்டாகவும் கேட்டாலும் அவங்க பண்ணி தருவாங்க. இல்லை நமக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக வேணும் அப்படின்ற பட்சத்தில் நாம் வந்து ஸ்பேர்ஸாக வாங்கி நாமளும் வந்து அசம்பிள் பண்ணிக்க முடியும். ஸோ 2 ஆப்ஷனுமே இருக்குது. உங்களுக்கு போத் அசம்பிள்ட் அண்ட் டிஸ்அசம்பிள்டாகவும் கிடைக்கும். ஸோ இதில் டிஃபிகல்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரிண்டர் நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் அசம்பிளிங் பண்ணுறது நீங்களே வந்து அசம்பிள் பண்ணிடலாம். பட் ஆஃப்டர் அசம்பிளிங் வந்து பார்த்தீங்கன்னா இதை ப்ராப்பராக வந்து கேலிப்ரேட் பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கணும், இல்லைனா ஒரு டெக்னிக்கல் பர்சனோட கைடன்ஸ் இருக்கணும். அப்போ தான் இதை வந்து நம்ம கரெக்டாக கேலிப்ரேட் பண்ணி நம்மளால் ஒரு நல்ல ஆப்ஜெக்ட்டை வந்து பிரிண்ட் பண்ணி எடுக்க முடியும். இந்த டைப் ஆஃப் பிரிண்டரில் ஏதாவது ப்ராடக்ட்டை மேக் பண்ணுறதுக்கு பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் போதும், டிசைன் நாலேஜ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆக்சுவலி ரெடிமேடு டிசைன்ஸ் எல்லாமே ஆன்லைனில் அவைலபிள். அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்புறம் இந்த பிரிண்டரோடைய காஸ்ட், அது எங்கே கிடைக்கும்ன்ற டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இதோட அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ் எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட பார்ட்ஸ் பார்த்திங்கன்னா, இதோட மெயின் பார்ட்டில் இது வந்து பெட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எக்ஸ்ட்ரூடர். எக்ஸ்ட்ரூடர் வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபிலமெண்ட்டை உருக்கி பெட்டில் ஆப்ஜெக்டாக மேக் பண்ணுறது எக்ஸ்ட்ரூடரோட வேலை. ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிலமெண்ட்டு. ஸோ ஃபிலமெண்ட்டு தான் நம்மளுடைய ஆப்ஜெக்ட்கான மெட்டீரியல். இதை தான் எக்ஸ்ட்ரூடர் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உருக்கி ஆப்ஜெக்டாக வந்து இங்கே பிளாட் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்டான காம்பனெண்ட் மோட்டர்ஸு. ஸோ இதில் மொத்தம் 4 ஸ்டெப்பர் மோட்டர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த 4 மோட்டர்ஸ் உங்களுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் டைரக்ஷன் மூவ்மெண்ட்டுக்கு, ஒய் டைரக்ஷன் மூவ்மெண்ட் அண்ட் இசட் டைரக்ஷன் மூவ்மெண்ட்டுக்கு இந்த 4 மோட்டர்ஸ் வந்து நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பிரிண்டர் ஆன் பண்ணது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட் ஹீட்டரும் எக்ஸ்ட்ரூடர் ஹீட்டரும் வந்து ஹீட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது ஹீட் ஆகி முடிச்சு ஹீட்டிங் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் பிரிண்டர் வந்து நமக்கு பிரிண்ட் பண்ணவே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது என்ன பிரிண்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம SD கார்டில் எந்த டிசைனை வந்து நம்ம லோட் பண்ணியிருக்கோமோ அதை தான் வந்து இது நமக்கு XYZல வந்து பிரிண்ட் பண்ணும். ஸோ இந்த 3D பிரிண்டரில் என்ன ட்ராபேக் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது டை மோல்டிங் மாதிரி நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆப்ஜெக்ட் மேக் பண்ண முடியாது.
ஸோ இது வந்து அடிட்டிவ் மெத்தடில் ரொம்ப பொறுமையாக தான் பிரிண்ட் பண்ணும். ஒரு சின்ன ஆப்ஜெக்ட் நம்ம பிரிண்ட் பண்ணணும்னாலே நமக்கு வந்து மோர் தென் 2 hours வந்து ஆகும். என்னோட ஒப்பீனியனில் சின்ன சின்ன ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் ஒரு கேபினெட் செய்யணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு மாடியூல் ஒன்று செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களால டை காஸ்ட்டை வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது. அவங்களுக்கு வந்து இந்த 3D பிரிண்டர் வந்து பெரிய வரப்பிரசாதம் சொல்லலாம். இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். இதோட பவர் கன்சப்ஷன், இதோட மாடியூல் எல்லாத்தையும் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ரவிவர்மன் சார், ஆக்சுவலி 3D பிரிண்டர்ன்றது ஒரு ஸ்லோ ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டீங்க. இதில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஃபிலமெண்ட் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன். ஸோ ஆக்சுவலாக இது என்ன மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PLAன்னு சொல்லுவாங்க. ஸோ PLAனா பாலிலாக்டிக் ஆசிட். இது வந்து இட்ஸ் நாட் எக்ஸாக்ட் பிளாஸ்டிக். இது வந்து ஈஸியாக மக்கக்கூடிய ஒரு என்வாயர்மெண்ட் ஃப்ரெண்ட்லி டீக்ரேடபிள் மெட்டீரியல். இதை மண்ணில் போட்டிங்கன்னா மண்ணோட மண்ணாக இது வந்து மக்கி போகக்கூடிய தன்மை இருக்குது. பிளாஸ்டிக்கை கம்பேர் பண்ணும்போது இது ஏதோ ஒரு விதத்தில் அட்வான்டேஜ் இது என்வாயர்மெண்டல் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஸோ இது ரொம்ப நாளைக்கு இது வந்து மண்ணை வீணாக்காது. இது மண்ணோட மக்கி போயிடும். ஃபிலமெண்ட்டோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர் கேஜி வந்து 1000 rupees வரும். உங்களுக்கு PLAயோட காஸ்ட் அண்ட் ஆப்ஸ் ஈக்குவலி வந்து பார்த்தீங்கன்னா பர் கேஜி வந்து 1000 rupees வரும். இந்த மாதிரி இந்த சைஸில் ஒரு ப்ராடக்ட் செய்கிறதா இருந்தால் எவ்வளோ ஃபிலமெண்ட் வரைக்கும் நமக்கு தேவைப்படும்? ஸோ இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு அரௌண்ட் ஒரு 200 meters ஆஃப் ஃபிலமெண்ட் வந்து நமக்கு தேவைப்படும். இது ஒரு ப்ராடக்ட் செய்யுது. இது ஒரு ப்ராடக்ட் செய்யறதுக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கு வேஸ்டேஜஸ் கொஞ்சம் இருக்கும். வேஸ்டேஜஸ்ன்றது இதில் இருக்காது. வேஸ்டேஜஸ் நமக்கு ஏற்படாது. உங்களுக்கு வந்து வேஸ்டேஜஸ் எப்போ ஆகும்னா ப்ராடக்ட் ஃபெயில் ஆகும்போது தான் வேஸ்ட் ஆகும். பிரிண்டிங்கில் வந்து உங்களுக்கு வேஸ்டேஜஸ் ஆகாது. இப்போது இது எவ்வளோ பவர் கன்சப்ஷன் ஆகும் சார்? ஸோ பவர் வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெட்டீரியலை டிபெண்ட் பண்ணி பவர் கன்சப்ஷன் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ நம்ம PLA பிரிண்ட் பண்ணுறோன்னா அரௌண்ட் ஒரு 80 watts ஆகும். அதுவே ஆப்ஸ் மெட்டீரியல் பிரிண்ட் பண்ணால் ஒரு 120 watts ஆகும். ஸோ அப்ராக்சிமேட்லி ஒரு 150 watts ஆஃப் பவர் கன்சப்ஷன் தான் இது வந்து ஆகும். ஒரு 2 ஃபேன் ரன் ஆகிற டைப் தான் நமக்கு வந்து செலவாகும். இந்த டைப் ஆஃப் பிரிண்டர் நான் வாங்கணும்னு நினச்சா என்னால் அஃபோர்ட் பண்ண முடியுமா? என்ன காஸ்ட் வருது இது? கண்டிப்பாக உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும். ஒரு பேசிக் பிரிண்டரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் 25,000 to 30,000 உங்களுக்கு ஒரு பேசிக் பிரிண்டர் வந்து ஒரு நல்ல ஸ்பெசிஃபிகேஷனில் நீங்கள் வாங்கிடலாம். ஸோ நீங்கள் ரொம்ப ஒரு ஹை எண்டு போகணும் அப்படின்னும் போது தான் உங்களுக்கு காஸ்டிங் வந்து உங்களுக்கு லேக்ஸில் போகும். நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் படித்த வரைக்கும் நான் இதில் ஒரு ட்ராபேக்காக என்ன பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிண்ட் பாதியில் பிரிண்ட் ஆகிட்டு இருக்கும்போது பவர் போச்சுன்னா அந்த ப்ராடக்ட் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அது உண்மையா? இல்லை அது இனிஷியலாக வந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தது. ரிஸ்யூம்ன்ற ஒரு ஆப்ஷன் இல்லை. பட் இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிற எல்லா பிரிண்டர்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்யூம் ஆப்ஷன் இருக்குது. பவர் ஃபெயில் ஆனாலும் ஃபெயில் ஆன இடத்துலேருந்து உங்களுக்கு ரிஸ்யூம் ஆகிட்டு ப்ராடக்ட்டை வந்து அது கண்டினியூ பண்ணும். கரண்ட் வந்தோன்னா திருப்பி விட்ட இடத்துலேருந்து அது கண்டினியூ பண்ணும். பழைய மாடலில் பார்த்தீங்கன்னா பிரிண்டர் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும்போது கரண்ட் ஆஃப் ஆகி திருப்பி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் வேஸ்ட்டு ஃபஸ்ட்லேருந்து தான் பிரிண்ட். ஆமாம், முதல்லேருந்து தான் பிரிண்ட் பண்ண முடியும். அது பழைய மாடல்ஸில் அப்படி இருந்தது. பட் இப்போ டெக்னாலஜி நிறைய சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வர மாடல் எல்லாமே உங்களுக்கு ரிஸ்யூம் ஆகும். ஸோ விட்ட இடத்துலேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். மோர் அட்வான்டேஜ் அண்ட் ப்ராடக்ட் வேஸ்டேஜ் வந்து லெஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு. இது வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக 3D பிரிண்டர் பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ரவிவர்மன் சார். ரொம்ப தேங்க்யூ சார். அண்ட் டெக்னாலஜி நீங்கள் வந்து மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்காக நீங்கள் எடுத்திருக்க முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகே சார். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ வெரி மச்.